ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிட்டியை சமையல். இன்றைக்கி ஃப்ரிட்ஜு டூர் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் சாம்சங் ஃப்ரிட்ஜு தான் யூஸ் பண்ணுறோம், 5 ஸ்டார் ரேட்டிங்கில். ஃப்ரிட்ஜை இடம் விட்டு காத்தோட்டமாக வச்சுக்கோங்க, அதுதான் சேஃப்டி. ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஃப்ரிட்ஜு இவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அழுகுன கத்திரிக்காயிலேருந்து தக்காளியிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு ஃப்ரிட்ஜை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். டப்பாவில் கருப்பட்டி போட்டு வச்சுருக்கேன். பிளாஸ்டிக் டப்பாவில் மசாலா பாக்கெட்டில் இருந்தாலும் போட்டிருக்கேன். கீழே இருக்க ட்ரேயில் தூக்கில் தோசை மாவு, 2 கவர்லேயும் ராகி மாவு கம்பு மாவும் மிஷினில் திரித்து வச்சுருக்கேன். காய்கறி ட்ரேயில் தக்காளியும் கவரில் பச்சை மிளகாயும் மல்லியிலையும் போட்டு வச்சுருக்கேன். காய்கறிலாம் இனிமேல் தான் வாங்கி ஸ்டோர் பண்ணணும். அப்படி இந்த சைடில் டப்பாவில் கடலை மாவு, பச்சரிசி மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அது ஒரு மருந்து டப்பா. இந்த ட்ரேயில் குட்டி குட்டி டப்பாவாக வச்சு அதில் அத்திப்பூ, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் இந்த குட்டி குட்டி டப்பாவில் அழகாக இருக்குன்னு போட்டு வச்சுருக்கேன். பாட்டிலில் வெண்ணிலா எசன்ஸும் ரோஸ் மில்க் எசன்ஸும் இருக்கும். இந்த பாட்டிலில் கசகசா ஜாம் பாக்கெட் இருக்குது. அடுத்த ட்ரேயில் ஊறுகாய் பாட்டில், இந்த டப்பாவில் பட்டை, இது சுக்கு, வெளியே வச்சா வண்டு வந்துடும், ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். முந்திரி, பாதாம், கருப்பு உளுந்து. லாஸ்ட் ட்ரேயில் கோதுமை மாவு, டீத்தூள், பச்சு மாவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரிட்ஜ் எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, க்ளீனாக இருக்கா? புது ஃப்ரிட்ஜுன்னு நினச்சிடாங்க, பழைய ஃப்ரிட்ஜு தான். க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஐஸ் ட்ரை ஓப்பன் பண்ணிட்டேன். ஐஸ் க்யூப் பாக்ஸும் அதில் பட்டரும் இருக்குது. க்ளோஸ் பண்ணிடலாம். இதில் பால் மட்டும்தான் போடுவேன், பால் ட்ரேயில். க்ளீன் பண்ணதுனால வாங்கலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரிட்ஜ் எப்படி இருந்தது, க்ளீனாக இருந்ததா, உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பனை மரம் வளர்ப்போம், நிலத்தடி நீரை பெருக்குவோம்.